வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்க மிக்ஸில புது பாடி மாத்தணும் அப்டின்னா, பாடி செட்ல என்னென்ன இருக்கும் அப்டிங்கிறத பாருங்க. இதோட சின்ன அன்பாக்சிங் தான். இதோட ஃபுல் வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு. போய் செக் பண்ணி பாருங்க. மிக்ஸிய கழட்டவும், அத எப்படி மாட்டணும் அப்டின்னு சொல்லிக் குடுத்துருக்கோம். ஸோ கவர பிரிச்சதுமே நமக்கு சென்டர் பாடி தான் இருந்துச்சு. சென்டர் பாடிய ஓப்பன் பண்ணோம் அப்டின்னா, டாப் குடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் கவர்ல ரப்பர், ஸ்க்ரூ, கப்ளர் எல்லாமே குடுத்துருந்தாங்க. கடைசியா பாட்டம் குடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் இத நம்ம அசெம்பிள் பண்ணி செக் பண்ணி வீடியோ போட்டுருக்கோம். போய் செக் பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. சேனல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.